Hello, sir. Sir, how is going? ஓ சாரி, கொஞ்சம் தூங்கிட்டேன், சாரி. ஸோ ஆக்சுவலாக நான் மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய பேர் முக்கியமான நேரத்தில் இந்த மாதிரி ஒரு மூலையில் உட்காந்து தூங்கிட்டு இருப்பாங்க கூட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா. டிவி பார்க்கும்போது, தேட்டரில் படம் பார்க்கும்போது, பேசிகிட்டு இருக்கும்போது, கொஞ்சம் அதிகமாக போனால் டிரைவ் பண்ணும்போது கூட தூங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கானது தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம் முக்கியமாக. அது மட்டும் இல்லை, அது இல்லாமல் சில பேர்களுக்கும் சேர்த்து பேச போகிறோம். ஸோ எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து டாக்டர் ராமசுப்ரமணியம். நான் வந்து திருச்சி காவேரி தென்னூர் பிரான்ச்சில் வந்து பல்மனாலஜிஸ்டாக இருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து ரெண்டு விஷயம் பற்றி நம்ம பேச போகிறோம். ஒன்று வந்து ரொம்ப நார்மல் திங், ரொம்ப காமன், நார்மலாக எல்லாருக்கும் ஒவ்வொரு நாளும் நடக்கிற விஷயம். அது வந்து தூக்கம். அந்த தூக்கத்தை பற்றி பேச போகிறோம். ரெண்டாவதாக வந்து இந்த தூக்கத்தில் சில பேருக்கு சில பிரச்சனைகள் வரும். அது என்ன பிரச்சனை, என்ன மாதிரி பிரச்சனை, அதுக்கான தீர்வு என்ன அப்படின்றத பற்றி கொஞ்சம் நம்ம பேச போகிறோம். இது ரெண்டு தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். தூக்கம். தூக்கம்ன்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம ஒவ்வொரு நாள்லையுமே அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு முக்கியமான நேரத்துக்கு அதுக்காக நம்ம செலவிடணும். ஆரம்பத்தில் 8 மணி நேரம் ஆரம்பிச்சு இப்போ 6லேருந்து 8 மணி நேரம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அட்லீஸ்ட் 6 மணி நேரமாவது கரெக்டாக நம்ம நிம்மதியாக தூங்கணும், டீப் ஸ்லீப்பில் இருக்கணும். ஸோ இப்போ வேகமான காலகட்டத்தில் எல்லாருக்கும் நிறைய வேலைகள் இருக்கிறப்போ, நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கிறப்போ, அந்த 6 மணி நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி சுருங்கி இப்போ 5 மணி நேரம், 4 மணி நேரம், சில பேர் 3 மணி நேரம், 2 மணி நேரம் அப்படிலாம் கூட சுருங்கி வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இது சுருக்கிக்கிட்டே போகிறனால இருக்கிற பாதிப்புகளை வந்து ஆரம்ப காலத்தில் நம்ம யாருமே பெருசாக உணர்றதில்ல. நம்ம உடம்பு அதில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி, கொஞ்சம் சின்ன வயசு அட்ஜஸ்ட் பண்ணுறதுனால நம்மளுக்கு யாரும் உணர்றதில்ல. பட் அதுவே போகும் போக அதிகமாக அதிகமாக ஒரு கட்டத்தில் வந்து அதனால வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் ஒரு விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறப்ப தான் நம்ம அது தப்புன்னே நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஸோ நம்ம எல்லாருமே ஆக்சுவலாக என்னென்னா, நைட்டு தூங்கி எந்திரிச்சு காலையில் எந்திரிச்ச உடனே என்ன பண்ணுவோம்னா காஃபி டீ குடிப்போம் ஃப்ரெஷ் ஆகுறதுக்கு. இந்த காஃபி டீ எல்லாம் விட ஃப்ரெஷ் ஆகுறதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தூக்கம். அந்த தூக்கம் நல்லா இருந்தால் தான் மறுநாள் நம்ம என்னதான் காஃபி டீ குடித்தாலும் மறுநாள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அந்த தூக்கம் தான் ஒரு மிகப்பெரிய எனர்ஜி ட்ரிங்க்னு சொல்லலாம், மார்னிங் ஆக்டிவிட்டி. ஸோ இது தூக்கம். அந்த தூக்கம் வந்து ஆராய்ச்சியாளர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தூக்கத்தை வந்து சில பல கட்டங்களாக பிரித்து வச்சுருக்காங்க. அதில் முக்கியமாக என்னென்ன கட்டங்கள் வருது அப்படின்னா, ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம பெட்டுக்கு போகிறோம், படுக்கைக்கு போகிறோம், படுக்கைக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம தூங்குவோம். ஸோ நம்ம படுக்கைக்கு போகிற டயத்துலேருந்து நம்ம தூங்க ஆரம்பிக்கிற டைம், அந்த டைம் இருக்குல்ல, அது வந்து லேட்டன்சி பீரியட்னு சொல்லுவாங்க. அது ஒரு கட்டம். அந்த கட்டம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது வந்து நம்மளோட வயசு, நம்மளோட உடல் உழைப்பு, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, ப்ளஸ் நம்ம மன சூழ்நிலை, இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல விஷயங்கள்லாம் சேர்ந்து ஒவ்வொருத்தருக்கு எவ்வளோ நேரம் இருக்குன்னு நிர்ணயிக்கும். சில பேருக்கு போன உடனே 2 நிமிஷத்துலேயே தூங்கிடுவாங்க. சில பேர்லாம் பார்த்தா அரை மணி நேரம், 1 மணி நேரம் அந்த பக்கம் இந்த பக்கம் புரண்டு படுத்து தான் தூங்குவாங்க. ஸோ இது ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும். இது முதல் கட்டம். ரெண்டாவது கட்டம்னு பார்த்தோன்னா தான் நம்ம முக்கியமான அந்த தூங்குற நேரம். நம்ம போய் படுக்கைக்கு போய் தூங்க ஆரம்பிச்சதுலேருந்து மறுநாள் எந்திரிக்கிற வரைக்கும் இருக்கிற டைம். இந்த பீரியட் வந்து சில பேருக்கு ஒன்றாவே இருக்கும். காலையில் போய் தூங்கினாங்கன்னா காலைல தான் எந்திரிப்பாங்க. சில பேருக்கு பார்த்தா நடுவுலேயே 2-3 தடவை எந்திரிப்பாங்க. யூரின் போகிறதுக்காக, ப்ளஸ் இல்லைன்னா அவங்களே தூக்கத்துலேருந்து டிஸ்டர்ப் ஆகி இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளத்தினால இடையில எந்திரிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ என்னன்னா, இந்த தூங்குற டயத்தை வந்து முக்கியமாக நிறைய பிரிவாக பிரிச்சிருப்பாங்க. அதில் முக்கியமாக 2 பிரிவு சொல்லுவாங்க. ஒன்று வந்து என்ன அப்படின்னா ரெம் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து நான் ரெம் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெம் ஸ்லீப் அப்படின்னா என்ன அப்படின்னா டீப் ஸ்லீப், அதாவது ஆழ்ந்த தூக்கம். யூஸ்வலாக இந்த ஆழ்ந்த தூக்கம் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம தூங்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 3லேருந்து 4 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் இந்த ஆழ்ந்த தூக்கம் வரும். சில பேருக்கு பார்த்தோம்னா இந்த ஒரு நாள் நைட்டுலேயே ஒரு 2-3 தடவை கூட இந்த ஆழ்ந்த தூக்கம் வரும். சில பேருக்கு ஒரு தடவை இல்லை 2 தடவையாவது வரும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பேசணும் ஒரு 6 மணி நேரமாவது தூங்கணும், 8 மணி நேரம் தூங்கணும்னு. இப்போ அந்த மணி நேரங்களை கம்மி பண்ணிட்டே வரும்போது இது 2-3 மணி நேரம் கழிச்சு வர வேண்டிய ஆழ்ந்த தூக்கமே நிறைய பேருக்கு வராமல் போயிடுது. இந்த ஆழ்ந்த தூக்கமே வரல அப்படின்னா, இந்த ஆழ்ந்த தூக்கத்துல தான் உடம்பு வந்து ரொம்ப ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரெஸ்ட்டுக்கு போயிட்டு ஒரு
எல்லாம் ரிலாக்ஸ் ஆகி மறுநாள் காலையில் எந்திரிக்கும் போது நம்மளுக்கு ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக ஒரு ஃபீல் கொடுக்குற ஒரு ஸ்லீப். அந்த ஸ்லீப்பே அந்த ஆழ்ந்த தூக்கமே வராமல் நம்ம நிறைய பேர் டெய்லி நைட்டு தூக்கி அது நம்ம மணி நேரங்களை குறைக்கிறப்ப வர பாதிப்புகள்ல இது ஒரு முக்கியமான பாதிப்பு. ஸோ இதுதான் ஸ்லீப்போட தூக்கத்தோட கட்டங்கள். இப்போ பார்த்தோம் இந்த இது இது ரெண்டாவது கட்டம். மூணாவது கட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் இருக்கிற டைம், அதுதான் மூன்றாவது கட்டம். அப்போ தூங்கி எழுந்த உடனே நம்ம மறுநாளுக்கான வேலைகளுக்கு ரெடி ஆகணும், தயாராகணும். அப்போ நம்ம ரெண்டாவது கட்டம் நல்லா இருந்தால் தான் மூணாவது கட்டத்தில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். நல்லா தூங்கினா தான் மூணாவது கட்டத்தில் நம்ம நல்லா இருப்போம், அன்னையோட நாள் நல்லா இருக்கணும். ரெண்டாவது கட்டத்திலே நம்ம சரியா தூங்கலை, ரொம்ப டிஸ்டர்ப்டு ஸ்லீப்பாக இருக்கு, இல்லை சரியாகவே தூங்கலை, சில மணி நேரங்கள் தான் தூங்கியிருக்கோம் அப்படின்னா மூணாவது கட்டம் கண்டிப்பாக பாதிப்படைஞ்சு தான் போகும். ஸோ இது மூணுமே ஈவன் கரெக்டாக ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்ம ரொம்ப ட்ரெயின் ஆகணும். தூக்கத்துக்குன்னு ஒரு சில மணி நேரங்களை ஒதுக்கி கரெக்டான ஒரு ஸ்லீப் ஹைஜீனை ஃபாலோ பண்ணாதான் நம்மளுக்கு மூணாவது கட்டம் மறுநாள் வேலை பார்க்குறதோ இல்லை நம்மளோட சொந்த உடல் ஆரோக்கியமோ நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுதான் வந்து ஸ்லீப், இதுதான் வந்து தூக்கம். இப்போ தூக்கத்தினால தூக்கத்தினாலன்னு சொல்றதை விட தூக்கத்துல வர சில பிரச்சனைகள் பத்தி பார்க்கலாம். நம்ம தூக்கத்துல நிறைய பிரச்சனைகள் வரும். முக்கியமா சொல்ல போனா குரட்டை பிரச்சனை வரும். சில பேருக்கு பார்க்குறப்போ தூங்குறப்போ தன்னை அறியாமலே கால் ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க, ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க. சில பேர் தூக்கத்தில் நடப்பாங்க, சில பேர் தூக்கத்தில் பேசுவாங்க. இதெல்லாம் வந்து தூக்கத்தில் நடக்கிற வியாதிகள், தூக்கத்தில் நடக்கிற பிரச்சனைகள். இந்த தூக்கத்தில் வரக்கூடிய வியாதிகள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து குரட்டை. ஸோ அந்த குரட்டையை பற்றி இன்னைக்கு கொஞ்சம் எலாபரேட்டாக பார்க்கலாம். நம்ம குரட்டை அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம்னா குரட்டை தானே, எல்லாருமே தானே குரட்டை வரும், அதனால என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். அது தப்பு. எல்லாருமே குரட்டை விடுறது இல்லை. இந்த குரட்டை வந்து யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா வயசு ஆக ஆக வரும். ஸோ முதியவர்களுக்கு குரட்டை வரும். இரண்டாவது வந்து ஆண்களுக்கு இந்த குரட்டை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம், ஆண்கள் அதிகமாக வரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் நின்னதுக்கு அப்புறம், ஸோ மெனோபாஸ் வந்ததுக்கு அப்புறம் இந்த குரட்டை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த குரட்டை வந்து பெரியவங்களுக்கு மட்டும் இல்லாம குழந்தைங்களுக்கு கூட வரும். குழந்தைங்கள்லையும் இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் உடல் பருமன், வெயிட், உடல் எடையில வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க, ஒபிசிட்டி ரேஞ்சில் இருக்கிறவங்களுக்கு இந்த குரட்டை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. உடல் எடை நார்மலாக இருந்தும் கழுத்து பகுதியில் நிறைய சதை இருக்கிறவங்களுக்கு இந்த குரட்டை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை விட சேர்த்து மது பழக்கம், புகைப்பழக்கம் இதெல்லாம் ரொம்ப நிறைய இருக்கிறவங்களுக்கும் இந்த குரட்டை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ இந்த குரட்டையிலே வந்து குரட்டை வர எல்லாத்துக்கும் வைத்தியம் தேவைன்னு சொல்ல முடியாது. குரட்டை வர்றதுல கொஞ்சம் பேருக்கு தான் நம்ம வைத்தியம் தேவை. ஏன் வைத்தியம் தேவை அப்படின்னா இந்த குரட்டைனால ஒரு பிரச்சனை வரும். இந்த குரட்டை அப்படின்னு எது எப்படி வருது அப்படின்னா நம்ம மூச்சுக்குழாய் வந்து மூக்கில் ஆரம்பிச்சு மூக்குலேருந்து தொண்டை, கழுத்து பகுதி, நெஞ்சு பகுதி, நெஞ்சு பகுதியிலேருந்து நுரையீரல் பகுதி, இதுதான் வந்து நம்ம மூச்சுக்குழாய் போகிற வழித்தடம். இந்த வழித்தடத்துல ஏதாவது ஒரு இடத்துல பிளாக் வந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு அந்த காத்து வேகமா போறனால அப்போ ஒரு சத்தம் வெளியில வருது. அதை தான் நம்ம குரட்டைன்னு சொல்றோம் நம்ம. ஸோ அப்போ அந்த அடைப்பு எதனால வந்துச்சுன்னு பார்க்கணும். அந்த அடைப்பு வந்து மூக்கு தண்டுவடம் வளர்ந்துருக்கிறனால வருது அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா ஆப்ரேஷன் பண்ணி அந்த மூக்கு தண்டுவடத்தை நேரம் பண்றோம் அப்படின்னா நம்மளுக்கு குரட்டையை கட்டுப்படுத்த முடியும். குழந்தைகள்ல பார்த்தோம்னா மெயினா கழுத்து பகுதியில டான்சில், அடிநாயின்னு சில பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையினால அவங்களுக்கு குரட்டை வருது அப்படின்னா அதுக்கு நம்ம சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ணோம்னா அந்த குரட்டையும் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தைராய்டு பிரச்சனைனால வந்து அதையும் சரி பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்தையும் விட முக்கியமானது என்னன்னா கழுத்து பகுதியில் இருக்கிற சதை. இப்போ சில பேருக்கு பார்த்தா கழுத்து பகுதி ரொம்ப பெருசா இருக்கும். இந்த தலைக்கும் நெஞ்சுக்கும் இடையில கழுத்து இருக்கிறதே கூட சில பேருக்கு தெரியும். அளவுக்கு ஷார்ட் நெக்கா இருக்கும். அந்த ஷார்ட் நெக் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா கழுத்து பகுதியில நிறைய கொழுப்புகள் சேர்ந்திருக்கும். இப்போ கொழுப்பு சேர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா அது போய் நம்ம நைட்டு தூங்குறப்போ மூச்சுக்குழாயெல்லாம் நசுக்கி அப்போ மூச்சுக்குழாய் சுருங்குறனால காத்துக்குள்ள போகாம தடுக்கும்.
அதனால குரட்டை வரும். இப்படி இருக்கிறவங்களுக்கு முக்கியமான ட்ரீட்மெண்ட் என்னன்னா வெயிட் குறைக்கிறது, அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் தான் நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த காரணங்கள்னால வருது குரட்டை அப்படின்னா அதுக்கு வைத்தியம் வேணும். இதே காரணம் இல்லாம கொஞ்சம் வயதாகிறனால மசில்லாம் தளர்ச்சி ஆகிறனால நார்மலா வரக்கூடிய குரட்டைகா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட்னு எதுவும் தேவையில்லை. ஸோ இப்போ நார்மல் குரட்டையா இல்லை எனக்கு பிரச்சனையான குரட்டையா எப்படி நான் கண்டுபிடிச்சிக்கிறது அப்படின்னா அதுக்கு சில டெஸ்ட்டுகள் இருக்கு. ஒரு டெஸ்ட் இருக்கு, அந்த டெஸ்ட் பண்ணா நம்ம கண்டுபிடிக்கலாம். யாருக்கு அந்த டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு 4 அறிகுறி வச்சுக்கலாம். அந்த 4 அறிகுறி வந்து இருக்கிறவங்க எல்லாம் இந்த டெஸ்ட் பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லது. அதுல முதல் அறிகுறி என்னன்னு பார்த்தா குரட்டை. அந்த குரட்டை வந்து ரொம்ப சத்தமான குரட்டையா இருக்கும். ரூமுக்கு வெளியில பக்கத்து ரூம் வரைக்கும் கேட்கும். இது முதல் அறிகுறி. இரண்டாவது அறிகுறி என்னன்னு பார்த்தோம்னா நம்ம எவ்வளோ நேரம் நைட்டு தூங்குனாலுமே காலையில எந்திரிக்கும் போது ரொம்ப டயர்டா ஃபீல் பண்றது. சரியாவே நான் தூங்கலை அப்படின்னு நம்ம தோணும். அப்படி ஒரு அறிகுறி இருந்தாலும் இந்த பிரச்சனையான குரட்டை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது. மூணாவது வந்து என்னன்னா நம்ம கூட இருக்கிறவங்களை கேட்டா தெரியும். நம்ம மூச்சு விடுற பேட்டர்ன் பார்த்தா அவங்களுக்கு தெரியும். என்னன்னா நம்ம குரட்டை விடுற ஒரு ஆள் வந்து தூக்கத்துல தூங்கிட்டு குரட்டை விட்டுட்டே இருப்பாங்க. இடையில ஒரு 5 செகண்டோ 10 வினாடிகளோ ஒரு குரட்டையே இல்லாம அமைதியா இருந்துட்டு அதுக்கப்புறம் வேகமா குரட்டை எடுத்து விடுவாங்க. அப்படி விடுறதும் ஒரு முக்கியமான அறிகுறி இந்த பிரச்சனையான குரட்டை இருக்கிறது. இது மூணாவது. நாலாவது வந்து நைட் நம்ம குரட்டை விட்டு சரியா தூங்காதனால நம்மளுக்கு மறுநாள் காலையில நிறைய தூக்கம் வரும். அந்த காலையில தூக்கம் வர்றது வந்து சும்மா உட்காந்துருக்கிற போது வர்றது, இன்னும் கொஞ்சம் சிவியரானா நம்ம வேலை பார்க்கும் போது கூட வருது. ஸோ இப்போ நான் ஆரம்பத்தில் நான் இங்கே உட்காந்து தூங்கிக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த மாதிரி ஒரு முக்கியமான நேரத்தில் கூட தூங்குற பிரச்சனை, ட்ரைவ் பண்ணும்போது தூங்குற பிரச்சனை, இப்படி தூங்குற காலை நேரத்தில் நிறைய தூக்கம் வர பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அவங்க வந்து அந்த டெஸ்ட் பண்ணி இந்த பிரச்சனையான குரட்டையா இல்லை பிரச்சனை இல்லாத குரட்டையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கான தேவை இருக்கு. ஸோ இந்த பிரச்சனையான குரட்டைக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டோம்னா ஓஎஸ்ஏ அப்படின்னு சொல்லுவோம். நம்ம மெடிக்கல் டேர்மில் வந்து ஓஎஸ்ஏ அப்படின்னா அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா, அதுதான் இந்த வியாதிக்கான பேர். அப்ஸ்ட்ரக்டிவ்னா அடைப்புன்னு அர்த்தம், ஸ்லீப்னா தூக்கத்தில் வர்றதுன்னு அர்த்தம், ஏப்னியா அப்படின்னா மூச்சு ஓட்டமே நின்று போகிறது அப்படின்னு அர்த்தம். அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா. ஸோ இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா வந்து நம்மளுக்கு தூக்கத்தில் தான் வருது. ஸோ இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஸ்லீப் ஸ்டடி அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. ஸ்லீப் ஸ்டடின்னா நம்மளுக்கு தூக்கத்தில் இந்த குரட்டை பிரச்சனை வரனால நம்ம போயிட்டு லேபில் படுத்து தூங்கணும். தூங்கும்போது நம்மளுக்கு ஃபுல்லாக மானிட்டர் பண்ணுவாங்க. நம்மளோட பிரெயின் எப்படி இருக்குது, கண்ணோட மூமெண்ட்ஸ் எப்படி இருக்குது, இதயம் எப்படி மூவ் ஆகுது, நம்ம நெஞ்சு பகுதி வயிறு பகுதியெலாம் எப்படி மூவ் ஆகுது, எவ்வளோ வேகமாக குரட்டை விடுறோம், உடம்புல ஆக்சிஜன் லெவல் எப்படி இருக்குது, நம்ம கால் மூமெண்ட் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு எல்லா பேராமீட்டர்ஸையும் மானிட்டர் பண்ணுவாங்க ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக. ஸோ அந்த ஸ்டடி பண்ணி நம்ம பண்ணி அதுக்கப்புறம் மறுநாள் நம்மளே அதை ஸ்கோர் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிரச்சனை இருக்கா இல்லையான்னு நம்மளுக்கு 100% தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஒரு டெஸ்ட் மூலமாக தான் இந்த பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த 4 அறிகுறிகள் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த டெஸ்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்லது. இருந்தது அப்படின்னா அதுக்கான வைத்தியத்தை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நல்லது. இப்போ எல்லாருமே என்ன நினைப்பாங்க அப்படின்னா குரட்டையே ஒரு நார்மல் இது, அதுக்கு போயிட்டு டாக்டர் பார்க்கணுமா, அதுக்கு போய் செலவு பண்ணி டெஸ்ட் பண்ணணுமா, வைத்தியம் பண்ணணுமா அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இது வந்து குரட்டைனா குரட்டை மட்டும் இல்லை, அதையும் தாண்டி நிறைய. எதனால அப்படி சொல்கிறேன் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மூச்சுக்குழாய் கழுத்து பகுதியில் வந்து சுருங்குது, அதனால தான் குரட்டை வருது அப்படின்னு சொன்னோம் நம்ம. அப்படி அந்த மாதிரி சுருக்கம் வர்றது வந்து சில பேருக்கு மொத்தமாக சுருங்கிடும். தூங்குறப்போ மூச்சு காற்று வெளியிலே போகாமல் உள்ளேயும் போகாமல் மொத்தமாக சுருங்கிடும். மூச்சு காற்று உள்ளே போகவே இல்லை அப்படின்னா உடம்புக்குள்ள காற்றே போகாது. காற்றே போகலைன்னா நம்மளுக்கு சுவாசிக்க முக்கியமான தேவை ஆக்சிஜன். அந்த ஆக்சிஜனும் உடம்புக்குள்ளே போகாது. உடம்புக்குள்ள ஆக்சிஜன் போகலைன்னா பிளட்டில் ஆக்சிஜன் கம்மியாயிடும். பிளட்டில் ஆக்சிஜன் கம்மியானா நம்ம உடல் உறுப்புகளுக்கு போகிற ஆக்சிஜன்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இது ஏதோ ஒரு நாள் 2 நாள் நடக்கிற விஷயம் இல்லை. நம்ம ஒவ்வொரு நாள் நைட்டு தூங்கும் போதும் இந்த பிரச்சனைகள் திருப்பி திருப்பி நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ தொடர்ந்து நம்ம உடம்புல நைட்டு தூங்குறப்போ ஆக்சிஜனோட அளவு கம்மியாகவே இருக்கிறனால நம்மளோட உறுப்புகள் ஒவ்வொன்றா வந்து செயல்படுற தன்மை கம்மி பண்ணிக்கிட்டே வரும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன வரும் அப்படின்னா நம்ம ஆக்சிஜன் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால உடம்புல சில ஆக்டிவிட்டீஸ்லாம் நடக்கும், சிம்பத்தட்டிக் ஆக்டிவிட்டி.
சொல்லுவோம். அப்படி ஆக்டிவிட்டிலாம் நடக்கிறனால உடம்புல ஃபர்ஸ்ட் ரத்த கொதிப்பு அதிகமாகும். அதுக்கப்புறம் நம்ம நுரையீரலுக்கு பக்கத்துல தான் இதயம் இருக்கு. ஸோ இதயம் பாதிக்கும். அதே மாதிரி மூளைக்கு போற ரத்த ஓட்டம் கம்மியாகறதுனால ஸ்ட்ரோக் வரலாம். அதே மாதிரி கிட்னிக்கு போற பிரச்சனைகள் ரத்தம் கம்மியாகிறப்போ கிட்னில கிட்னி ஃபெயிலியர் வரலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தலையிலிருந்து கால் வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் இந்த பிரச்சனைனால வரும். அதனால நம்ம இது ஜஸ்ட் ஒரு கொரட்டை, இது நைட்டு நம்ம தூங்குறப்ப தான் இருக்கு, வெளியில எவனுக்கு தெரியவா போகுது, இதனால நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நினைக்க வேண்டாம். இதனால நம்ம உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா உறுப்புகள்லாம் செயல் இழந்துகிட்டே வரும். அதனால இந்த பிரச்சனை இந்த சிம்டம்களோட அறிகுறிகளோட சேர்ந்து இருந்த இந்த பிரச்சனை இருக்கும், தூக்கம் டிஸ்டர்ப் ஆகி இருந்தது அப்படின்னா இந்த ஸ்லீப் ஸ்டடி பண்ணி அந்த பிரச்சனையை கண்டுபிடிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை, பண்றது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இதுக்குன்னு சில ஸ்டடீஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டடீஸ்ல சொல்ற தகவல்கள்லாம் ரொம்ப பயமுறுத்துற மாதிரி இருக்கு. அதுல 3 தகவல் மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். அதுல ஒரு தகவல் என்னன்னா, இந்த நம்ம கால நேரத்துல நிறைய தூங்குறனால ஆக்சிடென்ட்ஸ், இந்த விபத்துகள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. அது இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து விபத்து நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 300% நிறைய சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 300%, 0%லேருந்து 300% வரைக்கும் இதுக்கான சான்சஸ் இருக்குன்றது ரொம்ப ரொம்ப ஒரு பயமுறுத்துற ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ எல்லாத்துக்குமே தெரியும், நிறைய நிறைய டெஸ்ட்டுகள்லாம் வந்துருச்சு, நிறைய ரொம்ப ரேரான டிசீஸ்லாம் கூட நம்ம கண்டுபிடிக்கிறோம். அவ்வளோ மெடிக்கல் ஃபீல்டு வந்து அட்வான்ஸ் ஆகி இருக்கு. இப்படி அட்வான்ஸ் ஆகி இருக்கிற இந்த நிலைமையில கூட இந்த ஓஎஸ்ஏன்னு பிரச்சனை இருக்கிறதுல 85% மக்கள் அவங்க சாகிற வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாமலே செத்து போயிடறாங்க. 85% மக்களுக்கு வந்து கண்டுபிடிக்கிறதும் இல்லை, அதுக்கு வைத்தியமும் பண்றது இல்லை. ஏன்னா அவங்களுக்கே இது பிரச்சனைன்னு தெரியறது இல்லை, இந்த விழிப்புணர்வு இல்லை. ஸோ அதனாலதான் சொல்றோம், இது குரட்டையோட சேர்த்து இந்த பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா இதை டெஸ்ட் பண்ணி அதுக்கு வைத்தியம் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இந்த பேஸ் பண்ணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, உலக அளவுல இந்தியால இருக்கக்கூடிய இந்த ஓஎஸ்ஏ பிரச்சனைய இருக்கிற எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு மட்டும் 20 கோடி ஸ்லீப் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதுல ஒரு 10% கூட நம்ம பண்றது இல்லை. அப்படி இருக்கும்போது இவ்வளோ பேர் இந்த பிரச்சனையோட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையை கண்டுபிடிச்சிட்டோம், இதுக்கு என்ன வைத்தியம் பண்றோம் அப்படின்னா, முதல் வைத்தியம் எங்க அடைப்பு இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கான தகுந்த மாதிரி வைத்தியம் பண்ணணும். ஸோ இப்போ மூக்கு தண்டுவடத்துல பிரச்சனை இருந்தால் அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணலாம். டான்சில் பிரச்சனை இருந்தது அப்படின்னா டான்சில் ரிமூவ் பண்ணி வைத்தியம் பண்ணலாம். நிறைய பேருக்கு, மெஜாரிட்டி ஆஃப் த பீப்புளுக்கு வந்து இந்த கழுத்து பகுதியில் இருக்கிற சதை தான் பிரச்சனையா இருக்கும். அப்படி கழுத்து பகுதியில் இருக்கிற சதை பிரச்சனையா இருக்கிறப்போ இந்த கழுத்துல இருக்க சதை போய் மூச்சுக்குழாய் சுருக்குது. அப்போ அந்த சுருக்க விடாம பண்றதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, மூக்குல ஒரு மாஸ்க் வச்சு அது மூலமா காத்து உள்ள நம்ம கொடுக்குறப்போ அந்த மூச்சுக்குழாய் சுருங்காமலே இருக்கும். அந்த மூச்சுக்குழாய் சுருங்காம இருக்கிறப்போ அவங்களால நல்லா மூச்சு விட முடியும். அதுக்கப்புறம் அவங்க ஆக்சிஜன் லெவல் நல்லா இருக்கும், அதனால மற்ற உறுப்புகளும் நல்லா இருக்கும். இதுதான் இதுக்கான ட்ரீட்மெண்ட். இப்போ இந்த குரட்டை அதோட வியாதியை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து சமூகத்துக்கு மேல ஒரு பயம் இருக்கும். ஐயோ நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, இந்த டெஸ்ட்லாம் போய் பண்ணணுமா, ஐயோ மூக்குல மாஸ்க் வச்சு அது வழியா காத்து கொடுத்து வைத்தியம் பண்ணணுமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே பாதி பேர் இதுக்கு வராம இருக்கிறாங்க. ஸோ நினைச்சுக்கிட்டே இப்படி பாதி பேர் வராம இருக்கிறனால பாதிப்பு வந்து அவங்களுக்கு தான். அடுத்தவங்க வந்து பார்த்து 1000 சொல்லிட்டு போவாங்க, கஷ்டப்பட போறது நம்மளும் நம்ம குடும்பமும் தான்ல. அதனால அடுத்தவங்க சொல்றத பத்தி எந்த கவலையும் படாம இந்த பிரச்சனைய கரெக்டா கண்டுபிடிச்சு அதுக்கான வைத்தியத்தை பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். நோஸ் பிளாக் வந்து கொரட்டைக்கு ஒன் ஆஃப் த ரீசனான்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பா அது ஒரு முக்கியமான ரீசன். நிறைய பேருக்கு இந்த சைனஸ் பிரச்சனைனால, அலர்ஜிக் ரைனைட்டிஸ் ப்ராப்ளம்னால அடிக்கடி நோஸ் பிளாக் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி நோஸ் பிளாக் இருக்கிறப்போ நம்மளுக்கு குரட்டை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொருத்தர் வந்து மதியம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் தூக்கம் வருது அப்படின்னு சொல்றாங்க. அந்த மதியம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தூக்கம் வருதுன்றது எல்லாத்துக்குமே இருக்கும். எல்லாருமே மதியம் சாப்பிட்டோன்னு தூங்கணும்னு நினைப்போம். பட் வேலை இருக்கிறப்போ அந்த தூக்கத்துக்கு மீறி நம்ம வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். சில பேருக்கு அந்த வேலை இருந்தாலுமே என்னால வேலை பார்க்க முடியாம தூங்கி விழுந்துருவாங்க. அப்படி நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாம தூக்கம் வருது அப்படின்னா அது கண்டிப்பா ப்ராப்ளத்துக்கான கொரட்டை தான் அது. அப்போ அது இருக்கா இல்லையான்னு, இந்த பிரச்சனை இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சிட்டு வைத்தியம் பண்ணா நல்லது.
நம்ம நினைக்கிறோம் மூக்கு வழியா மாஸ்க் வச்சு அது வழியா காத்தெல்லாம் கொடுத்தா எப்படிடா தூங்க முடியும், நம்ம வேகமா கஷ்டமா இருக்காதா அப்படின்னு. இந்த பிரச்சனை இருந்து கண்டுபிடிச்சு அதுக்கு வைத்தியம் ஆரம்பிச்சு நம்ம சென்ட் பண்றவங்க 2 வாரம் கழிச்சு நம்ம கிட்ட திருப்பி வர சொல்லுவாங்க. அந்த 2 வாரம் கழிச்சு நம்ம கிட்ட வந்து அவங்ககிட்ட சொல்ற முதல் வார்த்தை என்னன்னா, கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு அப்புறம் நிம்மதியா இப்பதான் சார் தூங்குனேன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க அந்த தூக்கத்துல. இந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க அவ்வளோ நிம்மதியா தூங்குவாங்க. அப்ப அந்த அவ்வளோ நிம்மதியா தூங்குறத தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த மிஷின் வைக்கிறத வந்து நிறுத்தவே மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்லாம் லாங் டிராவல் ட்ரெயினில் அடிக்கடி போவார். அவர் ட்ரெயினில் போகிறப்ப கூட அதை யூஸ் பண்ணிகிட்டே போவார். ஸோ அந்த நாள் கூட நான் நிம்மதியாக தூங்கினேன் சார், அதனால நான் எடுத்துகிட்டு போய் தான் நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இதுக்கான பயம் தேவையில்லை. இதுக்கான ஆஹ், அடுத்தவங்க ஏதாவது சொல்லுவாங்களா அப்படின்ற மாதிரி நினைக்க வேண்டாம். நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ இப்போ எந்த வியாதிக்குமே வந்து வைத்தியத்துக்கு வந்து 3 விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று வந்து என்ன அப்படின்னா, இன்னைக்கு நல்லா இருக்கணும். அந்த வியாதினால பிற்காலத்துல பெரும் பிரச்சனைகள் வராம பாதுகாத்துக்கணும். அதனால நம்ம வாழ்க்கை தரம் நல்லா இருக்கணும். இது 3 தான் ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்போ இந்த பிரச்சனை இருக்கு, கண்டுபிடிச்சு வைத்தியம் பண்ணோம்னா இன்னைக்கு நைட் நல்லா தூங்குவோம். இந்த தூக்கம் பாதிப்பு, ஆக்சிஜன் பாதிப்புலாம் எதுவும் இல்லாதனால நாள்பட்டு வரக்கூடிய பிரச்சனைகளை நம்மளால தடுக்க முடியும். இது எதுவுமே இல்லாதனால நம்ம தூக்கம் நல்லா இருக்கு, மறுநாள் வேலை நம்மளால நல்லா பார்க்க முடியுதுன்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கை தரம் மேம்பட்டதா இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த பிரச்சனைகளோட இருக்கிறவங்க இந்த ஸ்லீப் ஸ்டடிக்கு வந்து பார்த்து பண்ணிட்டு அதுக்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. தேங்க்யூ.